நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஒவ்வொரு நாள் உன்னிடம் பேச முயற்சித்த போது நீ கேட்காதது எல்லாம் உனக்கு ஒரு நாள் நினைவுக்கு வரும். உன் மனப்பான்மை என்னை காயப்படுத்தியது. நீ என்னை புறக்கணிக்கின்றாய் என்று எத்தனை முறை நான் சொன்னேன் என்பது உனக்கு ஒரு நாள் நினைவுக்கு வரும். நான் விட்டு தூரப்போவது போல் உள்ளது. நீ என்னை இழந்து கொண்டிருக்கின்றாய் என்று நான் உனக்கு தெரியப்படுத்தினேன். ஆனால் நீ அதை உதாசீனப்படுத்தியது ஒரு நாள் உனக்கு நினைவுக்கு வரும். நான் உனக்கு செய்த நன்மைகள் எல்லாம் உனக்கு தெரியும். நன்றாக நினைவில் வைத்திருப்பாய். ஆனால் ஒரு நாள் என்னை பாராட்டாமல் போனது உனக்கு ஒரு நாள் நினைவுக்கு வரும். சரியாக இல்லாத போது கூட நம் உறவை காப்பாற்ற நான் அழுத நேரங்களை நீ நினைவில் வைத்திருப்பாய். என்னுடைய சிரிப்பு, என்னுடைய தோற்றம், உன்னை கவனித்துக் கொள்ளும் விதம், நான் உன்னின் முகத்தை தொட்ட தருணங்கள், என் நகைச்சுவை, என் கவனக்குறைவு மற்றும் உன் தவறுகளை ஏற்றுக்கொள்ளாததற்கு நீ என்னை நெச்சுத்தன்மை என்று அழைத்த அனைத்தையும் கூட நினைவில் வைத்திருப்பாய். நான் உன்னை என் வாழ்வின் முன்னுரிமை ஆக்கினேன். ஆனால் நான் உனக்கு முன்னுரிமை இல்லை. இனிமேல் நீ என் மௌனத்தையும் என் இல்லாமையையும் சமாளிக்க வேண்டியிருக்கும். இனிமேல் நீ என் மௌனத்தையும் என் இல்லாமையையும் சமாளிக்க வேண்டியிருக்கும். இனியும் நீ பேச முயற்சிக்கவில்லை என்றால் முழுவதும் நான் உனக்கில்லாமல் போவேன். இனி சண்டையிடப் போவதும் இல்லை. நீ உன் வழியில் என்னை நேசிக்கின்றாய் என்று நினைக்கின்றாய். ஆனால் அந்த அபத்தமான அன்பான வழியை நான் இனி விரும்பவில்லை. உன்னுடன் நான் இருக்க நான் செய்த அத்தனையையும், நாம் பிரிய நீ செய்த அத்தனையையும் நினைவில் வைத்திருப்பாய் நீ என்னை இழந்த பிறகு. இது ஜெயக்குமார் எழுதி அனுப்பி வைத்திருந்த அந்த கவிதை. இது ஏராளமான உறவுகள், ஏராளமான கவிவரிகள், அதே போன்றுதான் கதைகளையும் எழுதி அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய கதை கவிதைகளையும் நீங்களும் எழுதி அனுப்பினால் நாங்களும் உயிரோட்டம் கொடுத்து உங்களுடைய அன்பான உறவுகளுடைய காதுக்கு கொண்டு சேர்க்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இணைந்து கொள்ளுங்கள் என்றும் சீமை எஃப்எம், சீமை நண்பன் யூடியூப் தளம், அதே போன்றுதான் சீமை எஃப்எம் ஃபேஸ்புக் பக்கத்தினூடாக இணைந்து நீங்களும் அன்பையும் ஆதரவையும் வழங்குங்கள். மற்றொரு கவிவரிகளூடாக உங்களிடம் இந்த விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் நண்பன் சாலிஹேன்.